कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु प्रभु நீங்க ஓம் படிக்கிறீங்களா? நமோ ஓகேம்மா ஓகே படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சகசலகயா சஸ்ரு உன்மீலிதம் என தஸ்மம் மை ஸ்ரீ குருவே நமக ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்வாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதா மகியம் ததாதிஸ்வதம் வதாந்திதம் வந்தேகம் ஸ்ரீ குரேஹே ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம் ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் ஷககன ரகுதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதா சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांतद राधा कांतद नमस्तुते दत्त कांचन गौरांगी राधे वरेश्वरी व्र भानुषे देवी प्रणामि हरिप्रिये वाञ्छा कल्पदृश्य स कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो प्राहमन्य देवाय हो प्राहमन हिदाय जगत हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः नमो मगावान वदांदय कृष्ण प्रेम दे कृष्णाय कृष्ण चैतन्य नमो गौर से विशेष नमः गुरुवे गौर संदिराय राधिकाय तदाल्य कृष्णाय कृष्ण भक्ताय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति दे वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वते देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्तास्त्य देशधारिणे पंचतत्वामि कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नामि भक्तशक्तिदं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण Hare Krishna Prabhuji. Thank you so much, Prabhu. Hare Krishna Prabhu. Thank you. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu. Hare Krishna Prabhu. Murugesan Prabhu. Welcome Prabhu. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. இப்போ நம்ம வந்து சாப்டர் 18ல இருக்கோம். L2 கிளாஸ்ல இப்போ வந்து 18th சாப்டர் லாஸ்ட் போர்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து இந்த வகுப்புல கலந்து கொண்டு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் டெம்பிள் பெங்களூர் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக என்று வரவேற்கிறோம். நம்ம குரு பரம்பரையில் ஆச்சாரியா எல்லாருக்கும் வந்து நம்மளுடைய வணக்கங்களையும் மரியாதைகளையும் நம்ம பிரார்த்தனை மூலமா சமர்ப்பிச்சிருக்கோம். நம்ம இப்போ வந்து கிளாஸ் கேட்கலாம். துறவின் பக்குவத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். 18th சாப்டர். இது வந்து 17 சாப்டர் வரைக்கும் நம்ம என்ன படிச்சுட்டு வந்தோமோ அதோட சாராம்சமா இருக்கு. இந்த சாப்டர்ல வந்து கன்க்ளூஷனுக்கு வரலாம். துறவின் பக்குவத்தை பார்க்கிறோம்.
ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மையே கர்த்தா நினைச்சிட்டு நம்ம எல்லா வேலைக்கும் நாம தான் நினைச்சிட்டு நம்ம பண்றதை பத்தி நேற்று பார்த்துட்டு இருந்தோம். அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு 5 காரணங்கள் முக்கியத்துவமா இருக்கு. என்னென்ன? உடல் காரணமா இருக்கு. இந்த 5 காரணிகள் இல்லாம எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. நமக்கு இது ஈஸியா புரியும். அதாவது இந்த உடல் வேணும், இந்த களம், இந்த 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 உடல் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? எந்த செயலுக்கும் இந்த உடல் வேணும். இந்த உடல்ல இருக்கிறத இந்த ஜீவாத்மா உள்ள இருக்காங்க இல்லையா? சோ அந்த செய்பவர், இந்த இந்த காரியங்களை செய்பவர் ஒருத்தர் வேணும். அடுத்தது புலன்கள். புலன்கள் ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து முயற்சி நம்மளோட முயற்சி இருக்கணும். பரமாத்மாவோட அனுமதி இருக்கணும். முயற்சி, பரமாத்மா அனுமதி, புலன்கள், இந்த உடல் தளம் ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த அனுபவிப்பாளர், அதாவது இந்த செயலை செய்யறோம் நம்ம நினைக்கிறோம்ல, இந்த 5 காரணிகள் முக்கியமா இருக்கு அப்படிங்கிறத நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? சோ இதை நான் செய்யறவன் நினைக்கிறவங்க வந்து தவறா இருக்கிறாங்க. அவங்களோட தவறான எண்ணத்துல இருக்காங்க. நான் என்னாலதான் இது செய்ய முடிஞ்சுது, நான் தான் செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது வந்து கரெக்ட் இல்லை. நம்ம உள்ள இருக்கிற பரமாத்மாவையே மறந்துடுறோம். முக்கியமானதை எல்லாமே மறந்துடுறோம். ஸோ புத்திசாலி எப்பவுமே எப்படி நினைக்கிறாங்க? பொய் அகங்காரத்துல தூண்டப்படாம இருப்பாங்க. அவங்க புத்தியில வந்து நிலையா இருப்பாங்க. அதனால இதுல வந்து பந்தப்படுத்துறது இல்லை. எப்படி மிலிட்ரியில வந்து வேலை செய்யும் போது கடமைக்காக செய்யறோம் இல்லையா? நான் செய்யறேன்னு நினைக்க மாட்டாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி பற்றுதல் இல்லாம நம்ம செய்யணும். ஸோ பரமபுருஷரின் வழிகாட்டுதலின்படி நம்ம கிருஷ்ண உணர்வுல செய்யற செயல்களுக்கு வந்து விளைவுகள் இருக்காது. ஸோ பகவானை மையமா வச்சு நம்ம செயல்களை செய்யணும். இது வரைக்கும் நேற்று பார்க்கணும். ஸோ இந்த 5 காரணிகள் இருக்கு. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். இந்த மூன்றுமே செயல்களை தூண்டுபவை. நீங்க செயல்களை தூண்டுறதை பத்தி பார்க்கிறோம். என்னென்ன காரணமா இருக்கு? அதுக்கு ஒரு அறிவு தேவைப்படுது. அந்த அறியப்படும் பொருள், நம்ம அது வந்து எதை வந்து நோக்கி ஒரு செயலை செய்யறோமோ அந்த பொருள் தேவைப்படுது. அதை அறிபவன். இந்த மூன்றும் செயலை தூண்டுறதா இருக்கு. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை அப்படிங்கிறத இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. சோ செயல் வந்து எதை தூண்டுது? அறிவு. அறிவுங்கிறது ஞானம். இப்போ நம்ம வந்து ஒரு செயலை செய்யறதுக்கு ஒரு ஞானத்தை வளர்த்துறோம். படிப்பறிவு மூலமா நம்ம ஒரு வேலைக்கு போறோம் இல்லையா? அந்த ஞானத்தை பற்றி பெறுகிறோம். அது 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 செயல் அது ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறம் அறியப்படும் பொருள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அறிபவன் வந்து யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது 3 தான் நம்மளை வந்து ஒரு செயலை செய்வதற்கு தூண்டுகிறது. எப்படி செய்யறோம் அப்படின்னா, இது நம்ம செயல் வந்து கர்மா. நம்ம எப்படி என்ன செயல் செய்து நம்ம வந்து கர்மாவை கிரியேட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல் அமையுது. அந்த செயல்களுக்கு காரணம் வந்து இந்த புலன்கள் மூலமா அந்த செயல்கள். இது ஒரு கருவியா செயல்படுது நம்மளோட புலன்கள். செய்பவன் வந்து கர்த்தா. இது யார் செய்யறோமோ அவங்க கர்த்தாவா இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ எது தூண்டுது? அறிவு, அதாவது ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம்னு சொல்றோம். அறியப்படும் பொருள், அறிபவன் 3வது. சோ இங்க பாக்குறோம், அறிபவன் வந்து அந்த சின்ன பையன். அறியப்படும் பொருள் என்ன? அது அந்த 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 கிளாஸ்ல இருக்கு இல்லையா? அதுதான் வந்து அறியப்படும் பொருள். அறிபவன் வந்து இந்த இந்த இது அந்த அந்த பையன் வந்து அறிபவன். அறியப்படும் பொருள் வந்து இந்த பால் தான் வந்து அறியப்படும் பொருள். அந்த பாலை குடிக்கிறதுக்கு இப்போ மூணுமே முக்கியமா இருக்கு. அந்த அறிபவன், அறியப்படும் பொருள், அந்த ஞானம். ஹரே கிருஷ்ணா. சோ எப்படி செய்யறோங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ செயல் வந்து பால், நம்ம செய்யற செயல் வந்து பால் குடிக்கிறது இல்லையா? பால் அருந்துவது. செய்யறது யாரு? அந்த பையன். சோ இவங்க 2 பேர் காரணிகளா இருக்காங்க. உடல் மற்றும் புலன்களால் பால் அருந்தப்படுகிறது. சோ அந்த பாலை குடிக்கிறதுக்கு நம்ம இந்த உடல் தேவைப்படுது, இந்த புலன்கள் தேவைப்படுது. எத்தனை விஷயங்கள் நடக்குது பாருங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஜஸ்ட் லைக் தட், எடுத்து ஒரு பாலை குடிச்சிடறோம், இதுல நான் தான் பண்ணேன் அப்படின்லாம் நினைக்கிறோம். பட் அதுக்கு இவ்வளோ காம்பினேஷன் பர்மெண்டேஷன் தேவைப்படுது, இவ்வளோ பர்மிஷன் தேவைப்படுது. ஸோ இவ்வளவு வசதிகள் தேவைப்படுது. தட் மீன்ஸ் அந்த அறிவு தேவைப்படுது, அதை செய்யறதுக்கு புலன்கள் தேவைப்படுது, அறிபவன் ஒருத்தர் தேவைப்படுறது, அந்த பாலும் தேவைப்படுது.
அத்தனையும் பகவான் நமக்காக ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு சீசன்லயும் நம்ம ஒவ்வொன்று சாப்பிட்றதுக்காக நமக்காக பல வகைகளை கொடுக்குறாரு. எல்லாமே வந்து அவர் ப்ரீ பிளான்டா பெர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்காரு. நம்ம அது புரியாம இருக்கோம். அதாவது மற்ற நேரத்தில் அந்த பொருட்கள் அந்த பழங்களை சாப்பிட்டால் நமக்கு செட் ஆகாதுங்கிறதுக்காக அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி பல வகைகள் கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. எது சொல்ல ஹரே விரும்புறீங்க கிருஷ்ணா பிரபு? பிரபு. சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க பிரபு ப்ளீஸ். அந்த டம்ளர் பால் அங்க வர்றதுக்கு ஒரு 250 இருந்து 300 பேரோட உழைப்பு அதுல இருக்கு. ஹரி போல். பர்ஃபெக்ட் சொன்னீங்க. அதுக்கு பின்னாடி நிறைய பேர் வேலை செய்யணும். இப்போ இந்த பகவத்கீதை கிளாஸ் பாக்குறோம், முன்னாடி நின்று ஏதோ நாங்க சேவை செஞ்சிட்டு இருக்கோம்னு நீங்க எங்களை மட்டும் தான் பாக்குறீங்க. ஆனா எங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தியை இயங்கிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ண பிரபு. இந்த இடத்துல எலி என்ன பிரபு? எலி எதுக்கு பிரபு காமிச்சிருக்காங்க? எலி இருக்கா பிரபு அங்க? அந்த பையனுக்கு பக்கத்துல ஒரு கப்புல எலி குடிக்கிற மாதிரி எதுக்கு பிரபு காமிச்சிருக்காங்க? மீதி இருக்கிறது எலி குடிக்குதோ? சரி, அது அந்த விளக்கம் இதுல இல்ல. சரி சரி, ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து நம்ம முக்குணங்கள் பாதிப்புல எப்படி மாட்டிட்டு முடிக்கிறோம் அப்படின்னு. அதாவது மேல இருந்து நம்மளை இயக்குறாங்க, பொம்மலாட்டம் மாதிரி நம்ம கைகளையும் கால்களையும் இயக்குறாங்க அவங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா முக்குணங்கள் தான் நமக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்குது. அதுக்காக தான் அந்த சாப்டர் ப்ரீவியஸா படிச்சிருப்போம். இன்னைக்கு இப்ப இந்த அடுத்த ஒரு 10-20 ஸ்லோகத்துல அந்த முக்குணங்களின் வந்துருச்சு அடுத்தது. ஹரே கிருஷ்ணா. 19 இருந்து 40 வரைக்குமே அந்த முக்குணங்களுடைய தாக்கத்தினால எப்படி நம்ம செய்யறோங்கிறத புரிஞ்சுக்கலாம். முகுணங்களோட விளைவுகள் என்ன, அதனோட முடிவு என்னங்கிறத பார்க்கலாம். முகுணங்கள் வந்து நமது மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை பந்தப்படுத்துது. நம்ம குணங்கள் தான் வந்து நம்மளை பந்தப்படுத்துது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அதாவது நம்ம மனசுல நினைச்சிருப்போம், இப்போ ஜெயபாரத் பிரபு ஒரு என்ஜினியர்னு வச்சுக்கோங்க, சிவில் என்ஜினியர்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஃபர்ஸ்ட்லயே அது வந்து மனசுல அந்த எண்ணங்களை கிரியேட் பண்ணிருப்பாரு. நாம வந்து இந்த மாதிரி ஆகணுங்கிறது மனசுல உள்ளுக்குள்ள இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி தான் அவருக்கு அந்த ப்ரொஃபஷனும் அமையும். அவர் செய்யற கம்பெனியும் கூட அப்படிதான் அமையும். அவரு தனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ராடக்ட செலக்ட் பண்ணுவாரு. அந்த ப்ராடக்ட் கூட இன்டராக்ட் பண்றதுக்காக தான் மனசளவுல ஃபர்ஸ்ட் நினைச்சிருப்பாரு. அதுவே வந்து கடைசியில அவருக்கு ப்ரொஃபஷனா செலக்ட் ஆயிடும். ஸோ அதே மாதிரிதான். ஸோ முக்குணங்கள் வந்து நம்ம உள்ள இருக்கிற எண்ணங்களை வந்து எந்த மாதிரி நினைக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி அமையுது. அதற்காகத்தான் என்ன சொல்றாங்க, கிருஷ்ண உணர்வுக்கு திருப்புறாங்க. நம்ம எண்ணங்களை எல்லாம் கிருஷ்ணா கான்சியஸ்ல வரும்போது நம்ம எண்ணங்கள் பியூரிஃபை ஆகுது. எது தேவையற்றதோ அதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டோம், எதுக்கு தேவையோ அதுக்கு ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அந்த ஞானமும் கிடைக்கும். நம்மளுடைய ஃபியூச்சர் கூட அதே பேஸ்ல தான் போகும். ஸோ அந்த எண்ணங்களை நெறிமுறைப்படுத்துறதுக்கு தான் நம்ம இவ்வளவு தூரம். அதாவது எண்ணங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது, மனசை அடக்க முடியாது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனே சொல்லிட்டாரு. அது எண்ணங்களை கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எண்ணங்களை ஜென்ரேட் பண்ணும். அந்த எண்ணங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நெறிமுறைப்படுத்துறதுக்காகத்தான் நமக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு மகாமந்திரத்தை சொல்றாங்க. நம்ம எண்ணங்கள் வந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சோம். நிறைய ஓடிட்டு இருக்கும் இல்லையா, அந்த எண்ணங்கள் குறைஞ்சு மெடிடேஷன் வந்து நம்ம பகவானுடைய நாமத்துல வைப்போம். நாமத்துல வச்சு பகவானுடைய லீலைகளை மனசுல நினைச்சுக்கிட்டு அவருடைய பாதங்களுக்கு தரிசனம் செய்து கொண்டே மனதளவுலயே நம்ம அந்த மாதிரி தியானங்கள் பண்ணும்போது நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். ஸோ எண்ணங்கள் கண்ட்ரோல் ஆகி நமக்கு ஒரு நெறிமுறைப்படுத்தும். நம்ம எண்ணங்கள் ஜாஸ்தியா போறதுனாலே நமக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கும், நம்ம நிறைய நேரத்துல அமைதி இல்லாம நடந்திருப்போம். காரணம் என்னன்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நிறைய ஜென்ரேட் பண்ணி ஃபியூச்சர், ப்ரெசன்ட், பாஸ்ட் எல்லாத்தையும் போட்டு அதை அரைச்சிக்கிட்டே இருக்கு. அது வந்து நமக்கு சரியான தொல்லைகள் கொடுக்குது. அதெல்லாம் நெறிமுறைப்படுத்துறதுக்காக தான் கிருஷ்ண பக்தி. நம்ம போக போக தான் இது புரிஞ்சுக்க முடியும். அதுக்குதான் ஒரு தடவைக்கு திரும்ப திரும்ப லெவல் வைஸ் இதை திரும்ப படிச்சுட்டு இருக்கோம். அப்ப படிக்கும்போது நிறைய புரிதல் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி புரிதல் வரும். இப்போ நீங்க படிச்சு புரிஞ்சுக்கும் போது நீங்க என்னோட பெட்டரா இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி புரிதல் நிறைய வரணுங்கிறதுக்காக தான் அந்த பேசிக், அதாவது ஃபார்முலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபார்முலாவை சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம இதை வந்து அப்ளை பண்ணி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது நமக்குள்ள நிறைய எண்ணங்கள் வெளிப்படும், நிறைய ஞானம் வெளிப்படும். ஸோ அந்த முகுணங்களின் பாதிப்புல நம்ம வந்து மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பந்தப்படுத்திட்டு இருக்கோம். அதாவது ஞானம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும், புரிதல் பார்க்கிறோம், அதுக்கப்புறம் செயல் செய்யணும், அதுல உறுதியா இருக்கணும், அப்புறம் கடைசியில மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ எல்லா செயல்களுக்கும் இவை தேவைப்படுது. இந்த 5 விஷயங்களும் தேவைப்படுது. ஹரே கிருஷ்ணா.
கண்ணுக்கு புலப்படாத கயிறு, நானும் அதில் முழுவதுமாக பந்தப்பட்டுள்ளேன். அந்த கயிறு நம்ம கண்ணுக்கே தெரியாது, அதுல போய் நம்ம பந்தப்பட்டிருப்போம். இப்போது அதை நான் பார்க்கிறேன், அதிலிருந்து விடுபட முயற்சி செய்கிறோம். பார்ப்போம். நம்ம இது நடைமுறை வாழ்க்கையில் நிறைய பார்ப்போம். எப்படின்னா, பசங்க குழந்தைங்க மேல நம்ம பாசத்தை அதிகமா வச்சிருவோம். அவங்கள பாசம் வச்சிருக்கிறது ஹெவிங்கிறத ஒத்துக்கவும் மாட்டோம். சம்டைம்ஸ் வேற யாராவது சொல்லுவாங்க, இவ்வளவு பாசம் எல்லாம் வைக்காதீங்க, அதெல்லாம் சிக்கல் அப்படி சொன்னா கூட நான்லாம் கரெக்டா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவோம். ஆனா ஃபியூச்சர்ல அவங்க ஏதாவது ஒரு செயல் செய்யும் போது நம்ம மனசு போட்டு நம்மள வருத்தம் பாருங்க. அப்பதான் தெரியும் நம்ம எவ்வளவு பெரிய பற்ற அந்த குழந்தைங்க மேல வச்சிருக்கோம், எவ்வளவு பெரிய நம்பிக்கையை அங்க வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கைக்கு நமக்கு எதிர்பார்த்த அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற செயல் அங்க நடக்காதப்ப நம்ம மனம் அப்படியே துடிக்கும். சோ அதுக்காகத்தான் எதிர்பார்க்க கூடாது, நம்ம கடமையை மட்டும்தான் செய்யணும். அவங்க கிட்ட இருந்து நம்ம அந்த அளவுக்கு எதிர்பார்க்க கூடாது. ஏதாவது செஞ்சாங்கன்னா சந்தோஷப்பட்டுக்கணும். அது பெரிய விஷயம். இந்த காலத்துல நமக்கு செய்யறாங்க அப்படிங்கிறப்ப அது பெரிய விஷயமா தெரியுது. சோ அதனால பற்ற அங்க வைக்கக்கூடாது. அந்த பற்றுல இருந்து விடுபடணும், பகவான் மேல பற்ற வைக்கணும். சோ நிறைய விஷயங்கள்ல நமக்கு தெரியாமையே அந்த கைத்துல போய் நம்ம மாட்டிக்கிறோம். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் வெட்டுறதுக்கு முயற்சியும் பண்றோம். ஹரே கிருஷ்ணா. சோ முக்குணங்கள் மகிழ்ச்சி எதுல இருக்கு? முதல்ல விஷம் மாதிரி இருக்கும் சத்தோகுணத்துல இருக்கும் போது. அப்புறம் போக போக எண்டுல அமிர்தம் கிடைக்கும். இதுதான் தன்னுணர்வு பாதை. ஃபர்ஸ்ட் நமக்கு ஏத்துக்கிறதுக்கு சத்தோகுணத்துக்கு வர்றதுக்கு ஏன் அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலேட்டரி பிரின்சிபல் சொல்றாங்க, கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னப்பா இது, நம்ம ரெகுலரா சாப்பிட்டுட்டு இருந்தோமே அந்த நான்வெஜிடேரியனை விட சொல்றாங்களே, சத்தோகுணத்துக்கு வரணும்னா இந்த உணவு முறை சேரப்படுத்துங்கிறாங்களே. ஸோ நம்ம அதை விடணுமே, எப்படி விடுறது? ஸோ ஆரம்பத்துல விஷம் இருக்கு இல்லையா, விஷமா தெரியுது. ஸோ ஏதோ ஒரு ஹேபிட்ஸ் இருக்கும், காஃபியோ டீயோ இருக்கும், ட்ரிங்க்ஸோ இருக்கும், அதை விடணும். உணவு பதார்த்தங்கள் நம்ம நிலைகளை மாற்றுதுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த சாப்டர்ல படிச்சுட்டு இருக்கோம். சோ அந்த உணவு முக்கியமான பங்கு வகிக்குது நம்ம உடம்புல. சோ நம்ம கிடைச்சதெல்லாம் எடுத்து வாயில போட்டு அரைக்கிறதுக்கு இது விஷயம் கிடையாது. இதனால நிறைய மாற்றங்கள் உள்ளுக்குள்ள ஏற்படுத்துது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா எது கொடுத்தாலும் அளந்து சாப்பிடணும். அதை ஆற்றுல கொட்டினாலும் அளந்து கொட்டும்பாங்க. அது மாதிரி நம்ம வயிற்றுல சாப்பிடுறது கூட நம்ம எதை ஏத்துக்கணுங்கிறது நம்ம ரொம்ப கண்டிஷன். அதுக்காகத்தான் இங்க ரெஸ்ட்ரிக்டட் ஃபுட்டு. கிருஷ்ணடேரியன் நம்ம நேற்று பார்த்தோம். வெஜிடேரியன் இல்ல, கிருஷ்ணடேரியன். வெஜிடேரியன் என்ன? கிடைச்சதை சாப்பிட்டுக்கலாம். நமக்கு ஏதாவது அந்த வேலை யாராவது கொடுத்தாங்க வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். கிருஷ்ணடேரியன் எப்படி? கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணியிருக்கான்னு ஒரு தடவை கிராஸ் செக் பண்றோம். அந்த ப்ராசஸுக்கே நமக்கு டைம் எடுக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு பொருளை வந்ததுக்கு அப்புறம் அது கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணியிருக்கா இல்லையான்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த பொருளை கை வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த கிருஷ்ணடேரியன்ல முன்னேறும். அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போக போக இது இம்ப்ரூவ் ஆயிக்கும். நம்ம ஸ்டார்டிங்ல குறைஞ்சதை செய்யறோம். அதாவது ஃபர்ஸ்ட் நமக்கு பிடிச்சதை சமைக்கிறோம், அதுக்கப்புறம் ஆஃபர் பண்றோம், அதுக்கப்புறம் பகவானுக்கு பிடிச்சதை செய்யறோம், பகவானுக்கு பிடிச்சதை ஏத்துக்கிறோம், அதுக்கப்புறம் ஆஃபர் பண்ணதை மட்டும் எடுத்துக்கிறோம். சோ போக போக இந்த பக்தியில நம்ம முன்னேறலாம். அது சத்துவகுணத்துல கொண்டு போய் விடும். சத்துவகுணத்துல இருந்து நம்ம உயர்ந்த குணமான சுத்த சத்துவ நிலைக்கு முயறலாம். 3 குணத்துல இருந்து நம்ம வெளியில வரணும். அதுக்காகத்தான் ஃபர்ஸ்ட் சத்துவகுணம் வரதே காம்ப்ளிகேட்டடா இருக்கு. முக்குணத்துல இருந்து எப்படி வெளியில வர்றதுங்கிற கொஸ்டின் தான் நமக்குள்ள இருக்கும். அதனால இந்த பிராக்டிஸ் ரொம்ப முக்கியம். பிரசாதம் மஸ்ட். ஏன்னா பகவானுக்கு கொடுக்கறது நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல. நம்ம மனசுல நினைக்கிறோம் நாம கொடுக்கறதுனாலதான் பகவான் எடுத்துக்கிறேன். பகவானுக்கு இல்லைன்னா வேற வழி இல்லையா என்ன? சோ பகவானே எல்லா உலகங்களுக்கும் அதிபதி இல்லையா? சோ நம்ம மனதை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக பகவான் நமக்காக அருள் பாவிக்கிறாருங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். சோ ரஜகுணத்துல எப்படி இருக்கு? அந்த இது மகிழ்ச்சி ஃபர்ஸ்ட் அமிர்தமா தெரியுது, ஆனா போக போக விஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் நல்லா இருந்ததுனாலே அதுல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸ்வீட் இருந்ததுன்னா பின்னாடியே இருக்குது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு. புலனின்பத்திற்கு தகுந்த மாதிரி புலனின்பத்தினால அந்த ரஜோகுணம் டெவலப் ஆகுது. தமோ குணம் என்ன பண்ணுது? மாயையால இருக்கு சோம்பேறித்தனம், உறக்கம் மற்றும் மாயையினால வர்றது. எப்ப தூங்கிட்டே இருக்கிறது, அடுத்த நாளைக்கு பார்த்துக்கலாம் விட, இன்னைக்கு செய்யற வேலையை நாளைக்கு தள்ளி போடுறது, நாளைக்கு போடுறது, அடுத்த வாரத்துக்கு தள்ளி போடுறது. ஹரே கிருஷ்ணா. சோ நமது மகிழ்ச்சிக்கான தேடலில் அது நீடித்து இருப்பதா, பயனுள்ளதா, மேலும் ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததாங்கிறத நம்ம பார்க்க மறவாது இருப்போம் அப்படின்றாங்க. நம்ம இதை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம மகிழ்ச்சி தேடும் போது அதுல நீடிச்சிருக்குமா, இதுல பயன் இருக்குமா, நம்மளோட ஆன்மீக வாழ்வுக்கு உகந்து சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிறத இப்ப கேட்டோம் இல்லைங்களா? ரீசெண்டா ஜெயபாரத் பிரபு இதை சொன்னாரு, நாங்க நான் வெஜிடேரியன் சாப்பிடுறது இப்ப ரீசெண்டா விட்டுருக்கோம். அப்படி பெரிய விஷயம் இல்லையா? எவ்வளவு பெரிய அது பக்தியோட வெளிப்பாடுதான் இது.
அதாவது அவ்வளவு தூரம் அவங்க மனசுக்குள்ள ஏத்திருக்கு, அந்த பகவத்கீதை உள்ள போய் அந்த அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துது. நீங்க செஞ்சது மிக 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 நல்ல விஷயங்கிறத நீங்க போக போக புரிஞ்சுக்கீங்க. உடனே நம்ம ஏத்துக்க முடியாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க இந்த உணவை சாப்பிட்டாதான் உங்களுக்கு ஹெல்த்தா இருக்கணும். இல்லவே இல்லை. வெஜிடேரியன்ல பகவான் அவ்வளோ சத்துக்கள் நிறைந்த எத்தனையோ உணவுகளை கொடுத்திருக்காரு. நம்ம அதை கவனிக்காம நம்ம வேற பக்கம் ஓடிட்டு இருக்கோம். நம்ம ஏகாதசிக்கு சொல்லியிருக்காங்க, ஏகாதசிக்கு ஃபுல் டே ஃபாஸ்டிங்னா நீங்க எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது இல்லை, அதை தவம். ஆல்டர்னேட் ஃபுட்டை எடுத்துக்கங்கன்னு தான் சொல்றாங்க. இனிஷியலா நம்ம ஆல்டர்னேட் ஃபுட்டை எடுத்துக்கணும். நீங்க அப்படிதான் ஃபாஸ்டிங் இருக்கணும். போக போக நெரிஜல் பண்றது, அதுக்கப்புறம் ஒரு சில ஃப்ரூட்ஸை மட்டும் சாப்பிட்றது, அப்படி போக போக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஆனா என்னென்ன ஆல்டர்னேட் சாப்பிட சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்த்தா எல்லாமே சத்து உள்ளதா இருக்கும், எதுவுமே கம்மியானது இல்லை. அந்த லிஸ்ட் செப்பரேட்டா பார்க்கலாம். அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதை டீட்டெயிலா ஏகாதசிக்கு என்ன சாப்பிடலாங்கிறத தெரிஞ்சுக்கணும். லாஸ்ட் டைம் அருள் பிரபு யாரோ ஏகாதசி ஃபாஸ்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உணவுகளை ஏத்துக்கலாங்கிறது தான் இங்க படிச்சுக்கிறோம். ஸோ உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிச்சிருந்தாலும் அதுல பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையா எந்த அறிவின் மூலம் ஒருத்தர் பாக்குறாங்களோ அதுதான் சத்துவகுணம். அந்த அறிவு சத்துவகுண அறிவை பத்தி இங்க பேசுறாங்க. அதாவது எத்தனையோ உயிர்வாளிகள் இருக்கும் இல்லையா, இதுல எந்த அறிவின் மூலமோ நம்ம அதான் எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மாவை பார்க்கிறோம், எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துறோம். சோ இந்த சத்துவ குணத்துல அந்த மாதிரி உயர்ற அறிவு தான் உயர்ந்ததுங்கிறது புரியும். அடுத்த ஸ்லோகம் எந்த அறிவின் மூலமா வெவ்வேறு உடலில் வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருப்பதாக, அதாவது வெவ்வேறு விதமாக நம்ம எப்படி பார்ஷியாலிட்டியில பாக்குறோம் இல்லையா, இது வேற அது வேறன்னு பிரிச்சு பாக்குறோம் இல்லையா, அந்த அறிவு ரஜோகுணம். மெஜாரிட்டி நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருப்போம். போக போகதான் அந்த சத்துவ குணத்துக்கு உயர்வோம். எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்கிறத பார்க்க ஆரம்பிப்போம். எல்லா உயிர்வாளிகளையும் அன்பு செலுத்த ஆரம்பிப்போம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும்போது சத்துவகுணத்துல வரும்போது நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். எதுக்கு நம்ம நெறிமுறைப்படுத்துறாங்க, எண்ணங்களை ஏமாத்துறாங்க, ஏன் சாப்பாட்டு முறைகளை மாத்துறாங்க, ஏன் நம்ம செயல்களை கிருஷ்ணரை மையமா வைக்கணும், ஏன் பற்றற்று இருக்கணும், நீங்க எல்லாத்துக்கும் காரணம் கண்டுபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல ஆன்சர் இருக்கும். அதாவது எங்க நம்ம பௌதிகத்துல சிக்கிக்க கூடாதுங்கிறதுக்காக பகவான் கொடுக்கிற ப்ரிகாஷனரி மெஷர் தான் இது. நம்ம ஆன்டிபயோட்டிக் மெடிசன் மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே பகவான் நமக்கு மெடிசன் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாரு. அதனோட அந்த உருவம் தான் அந்த பகவத்கீதையா இருக்கு. அந்த பகவத்கீதை ஞானம் உள்ளவே அடாப்ட் ஆயிருக்கும் போது அந்த பிரச்சனைகள் வரும்போது நம்ம எவ்வளவு தெளிவா ஹேண்டில் பண்றோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நம்ம செய்யற விஷயங்கள் நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு புரியும். ஓ, இதுல நம்ம இவ்வளவு தூரம் காப்பாற்றப்பட்டிருக்கோமா, நமக்கு வர்ற ஆக்சிடென்ட்ல இருந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிறதா இருந்தது, அதுல ஒரு சின்ன கீரலோட தப்பிச்சிருக்கமே அப்படிங்கிறது பெருமையான விஷயம் இல்லையா. அதை நம்ம நினைக்க மாட்டோம் எப்பவுமே. தப்பிச்சுட்டா அந்த கீரல் வந்திருக்குல்ல, அதுல வலிக்குதே, அதுல ஒரு சொட்டு ரத்தம் வந்துருச்சு, அதை பத்தி தான் ஃபீல் பண்ணுவோம். ஆனா பெரிய பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சிருக்கோம் அப்படிங்கறத நம்மளால நினைச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அந்த அறிவு கம்மியா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய புலன்கள் எல்லாமே குறைபாடு உள்ள புலன்கள். ஸோ அவ்வளவு ஞானம் நமக்கு இருக்கிறது இல்லை. ஆனா புரிஞ்சுக்கணும் இது. ஸோ தப்பிச்சிருக்கோம் அதுல இருந்து. ஸோ எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமே அறிகிறாங்களோ அவங்க அற்பமான அறிவு தமோ குணத்துல. அது சொல்லவே தேவையில்லை, அதுலயே புரிஞ்சுக்கலாம். நம்ம எப்படின்னா எந்த உண்மையை பத்தி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இது இப்படித்தான்ப்பா, வாங்க இந்த கிளாஸ்ல வாங்க, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லும் போது அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்காது. அவங்க வேற எதுலயோ ஒரு பற்றுல இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, எவ்வளவு பேர் சமுதாயத்துல சோமினி வெர்டிகல்ஸ் இருக்கு. அதாவது செலிபிரிட்டி வெர்சன் செப்பரேட்டா இருக்கு, சினி ஃபீல்டு ஒரு செப்பரேட்டா இருக்கு. எது மேலேயோ ஒரு பற்றுதல் வச்சிருப்பாங்க. அவங்களுக்காக உயிரியே கொடுக்குறாங்க, அவங்க என்ன கேட்டாலும் செய்யறாங்க. அவங்களுக்கு போட்டோ போட்டு வணங்குறாங்க, அவங்களை வீட்டுல வச்சு பிரார்த்தனை பண்றாங்க. என்ன பண்றாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. சோ அந்த அளவுக்கு ஏதோ ஒண்ணு பற்றுதல், எது சம்பந்தம் இல்லாத எதுலயோ கொண்டு போய் பற்றுதலை வச்சு உங்களுடைய வாழ்க்கையே அவங்களே நாசம் பண்ணிக்கிறாங்க. தீ குளிக்கிறத கூட பார்த்திருக்கோம் ஒரு சிலர். எவ்வளவு பெரிய நம்ம உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு நம்ம என்ன ஹரி கிருஷ்ணன் உண்மைதான். அதான் பியாண்ட் த லிமிட்ல போறாங்க. அவங்க என்ன செய்யறோங்கிறதே தெரியாம எங்கெங்கயோ போறாங்க. இதெல்லாம் எப்படி கரெக்ட் ஆகும்? வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸை மதிச்சு பேரண்ட்ஸ் எதுவும் பண்றதுக்கு ரெடியா இல்லை. ஆனா போய் எதையோ பண்றோம். ஸோ தவறுதலா இருக்கு. சாஸ்திர ஞானம் இல்லாதனால நிறைய தவறுகள் சமுதாயத்தில் நடக்கிறதெல்லாம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். எப்ப
நம்ம டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிதுக்கு அப்புறம் இது புரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா நமக்கும் புரியாது. ஓ, அவங்களும் ஏதோ பண்றாங்க, நம்மளும் பேருக்கு ஏதாவது போயிட்டு வந்துருமான்ட்டு நம்மளும் போயிட்டு வருவோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து இந்த முக்குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அறிவு எப்படி செயல்படுதுங்கிறத பார்க்கலாம். முக்குணங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஹரே கிருஷ்ணா. இந்த சத்துவகுணத்துல இருக்கிற உயிர்வாளிகள் எப்படி இருக்காங்க, முந்தைய செயல் என்ன செஞ்சிருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு உடல்களை அவங்களுக்கு கிடைக்குது. அது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே ஆன்மீக ஆத்மா, அதாவது நமக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறத புரிஞ்சுக்கிற அந்த உயர்ந்த குணம் தான் வந்து சத்துவ குணம். அந்த அறிவு தான் உசீதம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு உடலையும் வேறு விதமான உயிர்வாளிகள் இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஆத்மான்னு தனியா எதுவுமே கிடையாது, உடல் தான் ஆத்மாங்கிற மாதிரி தப்பான, இது வரைக்கும் நம்ம அப்படித்தானே இருந்திருக்கோம். அதாவது இந்த ஞானம் இல்லாதப்ப நம்ம உடல் தான் பெருமையா நினைச்சிருக்கோம். இது நம்ம யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, பேருக்காக சொல்லலாம். ஆனா எல்லாருக்குமே இது அப்ளிகபிள். நம்ம என்ன பண்ணிருப்போம், இந்த உடல் தான் நம்ம தான் நான் தான் அப்படிங்கிற அந்த இதுலயே தான் எல்லா செயல்களையும் செஞ்சிருப்போம். எப்படி எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம், நம்ம இந்த செகண்ட் சாப்டர்ல படிச்சோம் ஆத்ம ஞானத்துல. அதாவது கார் என்ன ஏன்டா இடிச்ச அப்படின்னு தான் போய் பின்னாடி கேட்போம். நம்மளை யாராவது இடிச்சுட்டா, நீ ஏன் என்ன வந்து இடிச்ச, அதனாலதான் நான் முன்னாடி போக வேண்டியதா இருந்துச்சு, இப்படிதான் பேசுவோம். அந்த இடத்துல யாரா நினைக்கிறோம், காராவே நினைச்சுக்கிறோம். காரு வந்து ஒரு பொருள் தான், நம்ம லேயரை மூடி இருக்கு, அவ்வளவுதானே தவிர காருக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனா வந்து ஏன் காருன்னு சொல்றதுக்கு பதில் நானே பேசுறோம், என்னை ஏன் இடிச்சேங்கிறத பேசுவோம். சோ அந்த மாதிரி நமக்குள்ள அந்த தன்னுணர்வு இல்லாததுனால, நமக்குள்ள அந்த ஆத்ம ஞானம் இல்லாததுனால நம்ம அந்த பொருளாவே நம்ம நினைச்சுக்கிறோம். தமோகுணத்துல இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, உண்மையை பற்றி அறிவு அவங்க டோட்டலி வேஸ்ட், அவங்க டிவியேட் ஆகி வேற ரூட்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ பொருள் இயற்கையின் முறைகள் அடிப்படையில 3 வகையான செயல்களை பார்க்கலாம். ஒவ்வொரு செயல்லையும் ஒழுங்கப்படுத்தப்பட்டு பற்று இல்லாம விருப்பு வெறுப்பு இல்லாம பலனை எதிர்பார்க்கணும். நம்ம சொல்றது சத்துவகுணம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதை ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணணும், அதாவது செயல நெறிமுறைப்படுத்தப்பட்டு சாஸ்திரத்துல சொன்ன மாதிரி ஒழுக்கப்படுத்தப்பட்டு ஒழுங்கு நெறிமுறைப்படுத்தப்பட்டு பற்று இல்லாம பலனை எதிர்பார்க்காம பகவானுக்கு அர்ப்பணமா பகவானை மையமா வச்சு, சோ இந்த மாதிரிலாம் செய்யப்படுற செயல்கள் வந்து சத்துவ குணத்துல இருக்கு. இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிள் என்னது, பகவத்கீதை. பகவானுடைய லீலைகளை பகவானுடைய நாமங்களை நம்ம பேசுறோம். எங்கெங்கெல்லாம் பகவத்கீதை பாகவதம் படிக்கப்படுதோ அந்த இடத்துல பகவான் பக்கத்திலேயே இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் முக்கியமானது. 24 அந்த ஸ்லோகத்துல வந்து ஆசைகளை திருப்தி செய்யறதுக்காக பெரிய முயற்சி போராடுறோம். அதாவது இங்கேயும் அங்கேயும் ஓடி ஆடி வேலை செய்யறோம். காலையில ஒரு வேலை, அப்புறம் ஒரு ஓட்டிக்காக ஒரு பார்ட் டைம் வேலை, அது இது எல்லாம் செஞ்சு அந்த நம்மளுடைய குழந்தைங்களையும் நம்மளுடைய மனைவி எல்லாரையும் வந்து திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக நம்ம எல்லா முயற்சியோடையும் ஓடி ஆடி செய்யறோம். கடைசியில ஒரு அகங்காரத்துல செய்யறோம் இல்லையா, அந்த அகங்காரம் வந்து ரஜோகுணத்தின் செயல்பாடுகளா இருக்கு. அதாவது ஆசைகளை நிறைய வச்சுக்கிட்டு, அதாவது தேவைக்கு அதிகமா. இப்போ நிறைய பேரை பார்த்திருக்கோம். அதாவது எத்தனை ஜென்ரேஷனுக்கு அவங்க சேர்த்து வச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அவங்க ஃபேமிலி இப்போ ஒரு 4 பேர் இருக்கிறாங்க ஃபேமிலியில, 2 பசங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் இருக்காது. அதாவது நமக்கு ஒரு பேரியரே போட தெரிய மாட்டேங்குது, எவ்வளவு நமக்கு தேவைங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. எதுக்கும் சேஃபா சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு குரோரா சேர்த்துக்கிட்டே இருக்கும். பட் அதெல்லாம் வந்து எங்க கொண்டு போய் முடியுது, அது சேர்த்துறது என்ன ஈஸியா? ஜஸ்ட் லைக் தட் யாருக்காவது பணம் வந்துருக்கா, அதுக்கு வந்து என்னென்ன பாடுபடுறோம், எவ்வளவு எல்லாம் செயல்களை செய்ய வேண்டியதா இருக்கு, அதுக்குள்ள எவ்வளவு எல்லாம் தவறான ஏமாற்றுதல் வேலையோ இல்ல பொய்யோ ஏதாவது கலந்துருக்கும். ஜஸ்ட் லைக் தட் யாருக்குமே அந்த செல்வம் ஈஸியா வந்துடாது இல்லையா? சோ பியாண்ட் லிமிட்ல சம்பாரிச்சிட்டு இருக்கோம். எதுக்கு அவ்வளவு சேர்த்துறாங்கன்னு நமக்கே புரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நம்மளுடைய வாழ்வு நெறிக்காக நம்ம தேவையானதை சம்பாதிக்கிறது வந்து சாஸ்திரத்துல பரிந்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? சோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செய்தெல்லாம் ஈசோபனிஷத்துல படிக்கும். நீங்க லெவல் மாறும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து எந்த செயலை வந்து எதிர்கால பந்தத்தையும், அதாவது மற்றவர்கள் விளைக்கப்படும் துன்பத்தையும் கருத்துல கொள்ளாம, அதாவது நம்ம இவ்வளோ சம்பாதிக்கும் போது வேறவங்களுக்கு என்ன துன்பம் வருங்கிறதெல்லாம் தெரியாம, அதாவது எதை பத்தியும் யோசனை பண்ணாம சாஸ்திர விதிகளையும் புறக்கணிச்சுட்டு ஏதோ ஒரு மயக்கத்துல ஏதோ ஒரு போதையிலேயே வந்து எல்லா செயல்களையும் செய்யறாங்க இல்லையா, அது வந்து தமோ குணத்துல போயிடுது. ஒர்ஸ்டான டிபார்ட்மெண்ட் வந்து இந்த தமோ குணம். மெஜாரிட்டி தமோ குணத்துல இருந்து நம்ம ஷிஃப்ட் ஆயிடும். பக்தி பத்தி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலே கொஞ்சம் முன்னேறிட்டோம். நம்ம ரஜோகுணத்துக்கு வந்துடும். ரஜோகுணத்துல இருந்து நம்ம நெறிமுறைப்படுத்தி சத்துவகுணத்துக்கு ஓடிடணும். சத்துவகுணம் போயிட்டோம்னா சுத்த சத்துவம் போறது ஈஸி. தத்துவம் வந்துட்டோம்னாலே நம்ம ஆல்மோஸ்ட் நியரஸ்ட் பாஸ் மார்க் வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து
உயர்ந்த தளத்துக்கு போகணும்னு ஆசைப்படும் போது சுத்த சத்துவ நிலைக்கு போகலாம். அப்போதான் வந்து நம்ம வந்து உயர்ந்து வரலாம் பக்தியில. இது நமக்கும் நல்லதுதான். அந்த உயர்ந்த சுத்த சத்துவம் எல்லாம் போக போக நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த சத்துவத்தை ஃபர்ஸ்ட் கொண்டு வர முடியுமாங்கிறதுக்கு நம்ம முயற்சிகள் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஆனா கண்டிப்பா நடக்கும். இதெல்லாம் ஈஸி. நிறைய பேர் இப்ப எல்லாம் சாதனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கும் போதே வந்து தன்னுடைய நிலைகள்ல வந்து தெளிவா இருக்காங்க. இதுல அடுத்த 2-3 ஸ்லோகத்துல முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் செய்யறது, அந்த கர்மா எப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது முதல்ல பார்த்திருக்கோம். பரத்தாலும் ரீகேப் பண்ணிக்கலாம். அதாவது ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்று இல்லாம விருப்பு வெறுப்பு இல்லாம பலனை எதிர்பார்க்காம செய்யறது சத்துவகுணம். சத்துவகுணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டா போதும், மற்றதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். எப்படி ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கணும், பற்று இல்லாம இருக்கணும், பலனை எதிர்பார்க்காம இருக்கணும். அதுதான் வந்து விருப்பு வெறுப்பு இல்லாம நம்ம செயல்களை செய்யும் போது சத்துவ குணத்துல உயரலாம். ரஜோகுணத்துல இருக்கிறது எப்படி இருக்கு? அந்த செயல் வந்து பெரும் முயற்சிகள் இருக்கு, ரொம்ப ஹார்ட் ஒர்க், எஃபர்ட் போடுறோம், ஆசையில நிறைவேற்றிக்கிறதுக்காக நம்ம என்னென்னவோ போராடுறோம், பொய் அகங்காரத்தோட செய்யப்படுது. தமோ குணத்துல இருக்கிறது நம்மள என்ன பண்ணுது? பந்தப்படுத்துது, வாழ்க்கையே அழிக்கக்கூடியதா இருக்கு. தனக்கும் தொந்தரவு கொடுக்குது, மற்றவங்களுக்கும் தொந்தரவு துன்பங்களை கொடுக்கக்கூடியது. எதிர்கால விளைவுகளை கருதாம வேறவங்களுக்கு வர்ற தொல்லைகளை பற்றி பொருட்படுத்தாம நம்ம சாஸ்திர விதிகளை புறக்கணிச்சு மயக்கத்துல செய்யறது வந்து தமோ குணத்துல போயிடுது. ஹரே கிருஷ்ணா. இது இன்டெப்த் எல்லாம் நம்ம மறுபடியும் அடுத்த லெவல்ல பார்ப்போம். நம்ம பார்டர் லைன் மட்டும் இப்ப பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். அடுத்த ப்ராசஸ்ல வந்து இன்னும் டீட்டெயிலா படிப்போம். ஸோ இந்த இதுல வந்து என்ன சொல்றாங்க? அடுத்த ஸ்லோகத்துல 3 வகையான தொழிலாளர்கள் எப்படிங்கிறது, அந்த இயற்கை அந்த முக்குணங்களை பேஸ் பண்ணியே செயல், அறிவு, அந்த நம்ம என்னென்ன வேலை செய்யறோம் இதெல்லாம் பிரிச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து சத்துவ குணத்துல இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து மைண்ட்ல வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். சத்துவ குணம் வந்து எப்படி இருக்கணும்? இயற்கை குணங்களுக்கு தொடர்பு இல்லாம, முக்குணங்கள்னால பாதிக்கப்படாம, அகங்காரம் இல்லாம, உற்சாகத்தோட, மன உறுதியோட, வெற்றி தோல்விகளை எல்லாம் பொருட்படுத்தாது நம்ம கடமையை நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டே இருக்கிறோம். ஏன்னா பலனை வந்து யாருக்கு விட்டுருக்கோம்? பகவான்கிட்ட விட்டுட்டோம். நான் இந்த வேலை எப்படி ஒரு விவசாயி அறுவடை செஞ்சுட்டு பகவான்கிட்ட விட்டுறாங்க. வர்ண பகவான் வந்து உங்களுக்கு மழை கொடுத்து எனக்கு வழிகாட்டுவாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் அவங்க அந்த வேலையே செய்யறாங்க. ஸோ பலன் இவ்வளவு வரும்னு எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அது வந்து ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிவிக்கலாம். சத்துவகுணத்துல இருக்கிறாங்க இவங்க. ஸோ யார் ஒருவர் உழைப்பின் பலன்கள்ல பற்றுதல் கொண்டு உழைப்பின் பலன்களில் பலன்கள்ல பற்று வச்சுட்டு இதுல எவ்வளவு வரும், எனக்கு எவ்வளவு வரும், அந்த பலன்களை அனுபவிக்கிறதுக்காக ஆசைப்பட்டு பேராசையோட, பொறாமையோட, எல்லா தூய்மை இல்லாம இன்ப துன்பங்கள்ல பாதிக்கப்பட்டோம். இது மாதிரி பண்றது வந்து நம்மள வந்து ரஜோகுணத்துல பாதிக்கப்பட்டு. ஸோ நம்ம பற்று வைக்கும் போதே நமக்கு தொல்லைங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஏன் பற்றின்றின்னு சொல்றாங்கன்னா அந்த பற்றுனால நம்ம அனுபவிக்கக்கூடிய வேதனைகள் அளவற்றது. அதுக்காகத்தான் அதை விட சொல்றாங்க. சமகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? சாஸ்திரத்துக்கு புறம்பா வேற போறாங்க. எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் நெறிமுறைப்படுத்த வாழ்க்கை முறையில அதையெல்லாம் விட்டுட்டு எதையோ திரும்ப செய்யறாங்க. அதாவது போதை பழக்கம் எல்லாம் உடல் நலத்திற்கு கேடுன்னு எவ்வளவு தூரம் சொல்லியும் திரும்ப வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. ஸோ அது மாதிரிலாம் போகும்போது பிடிவாதகரமாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, இப்படி எல்லா கலங்கங்களையும் சுமக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை தவறா செய்யறாங்க. அதனால வந்து தமோ குணத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த முக்குணங்களுக்கு ஏற்கிற செய்யறவங்க யாரு, செயல் யாரு, செய்பவன் யாரு, இதை பத்தி தான் நம்ம இந்த 5 விதங்களையும் மறுபடியும் முக்குணங்களுக்கு தகுந்த மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து 26வது ஸ்லோகத்துல இருந்து 28வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்கறது. ஹரே கிருஷ்ணா. இங்க பற்று இல்லாம செய்யறது இதேதான் நம்ம பார்த்ததுதான். பொய் அகங்காரம் இல்லாம இருக்கிறது, மன உறுதியோடு இருக்கிறது, உற்சாகமா இருக்கிறது, ரொம்ப முக்கியமானது சத்துவகுணம். பற்று இல்லாம இருக்கணும், செயல் அகங்காரம் இல்லாம இருக்கணும், மன உறுதியோட இருக்கணும், உற்சாகமா இருக்கணும், இன்ப துன்பங்கள்ல சமமா இருக்கணும். சித்த பிரஞ்ச நிலை நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சித்த பிரஞ்ச நிலை எல்லாத்துலயும் சமமா பார்க்கணும். இன்ப துன்பம் வந்ததுன்னா சமமா மேற்கொள்ளணும். சந்தோஷம் வந்துச்சுன்னா எக்ஸைட்மெண்ட் ஆகிறது, துன்பம் வந்ததுன்னா டிப்ரெஷனுக்கு போறது, அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சமமா பார்க்க தெரிஞ்சவங்க வந்து சத்துவகுணத்துல இருப்பாங்க. உற்சாகமா இருப்பாங்க, எப்பவுமே உற்சாகமா இருப்பாங்க. மன உறுதி திடமா இருக்கும். அவங்களுக்கு யார் வந்தாலும் ஷேக் பண்ண முடியாது.
அகங்காரங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. 4 கிரகன்ற அகங்காரம், பொய் அகங்காரம். உண்மையான அகங்காரம் என்ன? நம்ம பகவானுடைய அம்சங்கள், அந்த ஞானத்தோட இருக்கணும். ஸோ பற்றுகளை குறைச்சிருப்பாங்க. இவங்கதான் வந்து சத்துவகுணம். பற்றை யார் மேல வச்சிருப்பாங்க? பகவானுக்கிட்ட வச்சிருப்பாங்க. பௌதிக பற்றுகள்ல இருந்து விடுபட்டு இருப்பாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? பற்றுதலை வச்சுக்கிட்டு வேலை செய்யறாங்க. அதுல வரக்கூடிய அந்த பலனுக்காக ஆசைப்படுறாங்க. நம்ம இதை செஞ்சு முடிச்சா நமக்கு இது கிடைக்கும்னு சொல்லி பேராசையோட ஓடிட்டே இருக்கிறாங்க. அந்த பொறாமையோட தூய்மை இல்லாம இருக்காங்க. இன்ப துன்பங்கள்ல வந்து பாதிக்கப்படுறாங்க. தூய்மைங்கிறது வெளிப்புற, இங்க வெளிப்புற தூய்மை இல்லையா? அவங்க வந்து தவறான காரியங்களை செய்து தூய்மை இல்லாம மாட்டிக்கிறாங்க. இன்ப துன்பங்களை வேற மாட்டிக்கிறாங்க. சமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? சாஸ்திர விதிகளுக்கு எதிராக பிளான் பண்றாங்க. அந்த பௌதிக இதுல வந்து பிடிவாதமா இருக்கிறாங்க, ஏமாத்துறவங்களா இருக்கிறாங்க, பிறரை அவமதிக்கிறாங்க, அதனால சோம்பேறியாவும் இருக்கிறாங்க. அதாவது ஸ்மார்ட் ஒர்க்னு சொல்லிட்டு எல்லாம் லேசியாவே வேலையை முடிச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்கு வேற பெருசா பிளான் போடுறாங்க. இவங்க எல்லாம் வந்து தமோ குணத்துக்கு போயிடுறாங்க. ஹரே கிருஷ்ணா. நான் மிகவும் மகிழ்ச்சியாகவோ மிகவும் சோகமாகவோ ஆவேன் என்றால் அது நல்ல அறிகுறி அல்ல. நம்ம ரெண்டுமே நமக்கு டேஞ்சரஸ். எக்ஸைட்மெண்ட் ஆகிறதும் தப்பு, டிப்ரெஷனுக்கு போறதும் கூட தப்பு. அதெல்லாம் வந்து நம்மளை வந்து ஆக்டிவா வச்சுக்கணும். நம்மளை நாமே வந்து ஆக்டிவா வச்சுக்கணும். ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னாலே அவங்க ஃபேஸ்ல ஒரு பொலிவு வந்துடும். அவங்க வந்து மனசுல அந்த சந்தோஷம் வந்து வெளிப்படும். ஸோ இவங்க வந்து பௌதிக கலங்கத்துல இருந்து விடுபட்டு இருக்காங்கிறத பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒவ்வொருத்தர் பேசி நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு BMW காரு, பெரிய வசதியான கார்ல போறாங்க. ஆனா அவங்க பேச பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள சீரியஸா குழப்பங்கள் வந்து சேர்த்து வச்ச பணங்களை பாதுகாக்கிறது, வீட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது இதுன்னு எல்லாம் சேர்த்து மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுல பேசலையே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க வந்து இங்க இஸ்கான் அமைப்புல நீங்க உள்ள போய் அந்த சன்னியாசிகள் எல்லாம் பாக்குறீங்க. அதெல்லாம் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு அவங்க தரிசிச்சுட்டு வந்தாலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஏன்னா வந்து அவங்க எல்லா இந்த விளைவுகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டு இருக்காங்க. இந்த பௌதிக பாதிப்பு ஜாஸ்தி இல்லாம நிம்மதியா இருக்காங்க இல்லையா? சோ நம்ம வந்து இங்க இருக்கும் போதே இதை நெறிமுறைப்படுத்தலாம். அந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியலனாலும் அதுல எவ்வளவு பர்சன்டேஜ் கரெக்ட் பண்ண முடியுங்கிறத நம்ம இந்த தத்துவ குணத்துல இருந்து முயற்சி செய்யணும். ஸோ தற்காலிக சூழ்நிலை வந்து ஆசை திசை திருப்பக்கூடாது, கிருஷ்ணர்கிட்ட கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறத இங்க பார்க்கணும். மகிழ்ச்சியாவும் வசதியா வச்சுக்கிற முயற்சியில நம்ம தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதுதான் வந்து இங்க நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணது. நம்ம வாழ்க்கையில சந்தோஷமாவே இருக்கலாம். கிருஷ்ணர் மாதிரியே நம்ம இருக்கலாம். கிருஷ்ணர் எப்படி இருந்தாரு? எப்பவுமே ஜாலியா இருந்தாரு. ரொம்ப சந்தோஷமாகவும் கிருஷ்ணரை பார்க்க மாட்டோமான்னு கோபியர் ஓடுறாங்க. ஹஸ்பண்ட் எதையாவது கேட்டாலும் அதை தூக்கி அதெல்லாம் செகண்ட் பார்ட்டா வச்சுட்டு இவங்க எல்லா வேலைகளையும் விட்டுட்டு கிருஷ்ணர் வந்துட்டாருன்னா ஓடுறாங்க. பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நீங்க நிறைய விஷயங்களை பார்த்துப்பீங்க. ஒரு சில சந்தோஷம் பேசுறவங்களை பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். எப்ப பாரு புலம்பிட்டு இருப்பாங்க பாருங்க, ஐயோ இது பிரச்சனை அது பிரச்சனை. அவங்கள பாக்குறத நம்மளே கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். இவன் எப்ப பாரு பிரச்சனையிலேயே பேசுறாங்கப்பா, இவங்கள பேசினா எனக்குள்ள இருக்கிற பிரச்சனை வெளியில வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் பிராக்டிக்கல் நம்ம ஃபேஸ் பண்றோம் இல்லைங்களா? அதேதான். ஸோ நம்ம வந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த சொன்ன நெறிமுறைகள்ல நம்ம ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ணன் கிட்ட கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஹரே கிருஷ்ணன். செல்வத்தை வெல்வோனே ஜட இயற்கையின் முகுணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி, இப்போ பலதரப்பட்ட உறுதியையும் புத்தியையும் பத்தி நான் விவரமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்கே சொல்றாரு. செயல் செய்பவன் புத்தி எல்லாத்தையும் பகவான் அந்த 5 விஷயங்கள் சொன்னது இல்லையா, 5ஐயும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஹரி கிருஷ்ணன். செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி. இதுதான் வந்து சத்துவகுண புத்தி. சத்துவகுண புத்தியில எப்படின்னா எதை செய்யணும்னு தெரியணும், எதை செய்யக்கூடாதுன்னு தெரியணும், எதுக்கெல்லாம் பயப்படலாம், எதுக்கு பயப்படக்கூடாது, பந்தம் எது படுத்தும், விடுதலை எது நமக்கு வழிகாட்டும், இதெல்லாம் பர்ஃபெக்டா தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து சத்துவகுணம். சத்துவகுண இது நம்ம என்ன சொன்னோம் அன்னைக்கு எக்ஸாம்பிள் சொன்னோம் இல்லைங்களா? அதாவது ஒரு அன்னப்பறவை வந்து எப்படி தனியா பிரிச்சு எடுக்குது, பாலையும் தண்ணியா வச்சா கலந்து வச்சீங்கன்னா அதுல பாலை தனியா பிரிச்சு எடுக்க தெரியுது. அந்த அளவுக்கு நம்ம அந்த இதுல உயரணும். தாமரை இலையில நீர் ஒட்டாத மாதிரி நம்ம பற்றின்றி செயல்களை செய்யணும். இந்த 2 எக்ஸாம்பிள் பார்க்கணும் இல்லைங்களா? தத்துவ குணத்தோட அறிவு.
ஸோ எதுக்கு பயப்படணும், பயப்படாததுக்குள்ள எதிர்கால பயமெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அது கிருஷ்ணர் பார்த்துப்பாரு. எப்ப சரணாகதி ஆயிட்டமோ, ஐயோ அது நடந்துருமோ இது நடந்துருமோன்னு எதேதோ கலக்கம் வச்சிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம இதுல இருந்து விடுபட்டுறணும். அதுதான் முகத்துல பொலிவுன்னு சொன்னோம். முகத்துல பொலிவுன்னு என்ன, இந்த சிந்தனைகள் என்ன ரேகைகள் நம்ம மனதிலேயோ இல்ல முகங்கள்லயோ ஓடாது. அது ஓடலைன்னாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த பொலிவு வந்துடும். ஸோ அதனால நம்ம பயப்படுறதுக்கு தான் பயப்படுறோம். பயப்படாததுக்கு தகாத செயல்கள் தான் பண்ணக்கூடாது. நம்ம பிற்கால வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட தேவையில்லை. அது எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணமா சரணாகதியில நம்ம முன்னேறணும். யார் தர்மம் அதர்மம் செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்குரிய வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி. அதாவது எது தர்மம்னு தெரியறதில்லை, எது செய்யணும்னு தெரியறதில்லை, எது செய்யக்கூடாதுன்னு தெரியல, எது அதர்மம்னு தெரியல, எல்லாம் குழப்பத்துல இருப்போம். நமக்கு இந்த ஞானம் வர்ற வரைக்கும் நம்மளே இந்த குழப்பத்துலதான் இருப்போம். கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பிரிச்சு பார்க்க தெரியும். ஸோ இதுல பிரிச்சு பார்க்க இன்னும் எனக்கு தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், பக்தியை இன்க்ரீஸ் பண்ணணும். பக்தியை இன்க்ரீஸ் பண்ண நமக்கு இந்த செயல்களோட புரிதல் நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். எல்லாம் ஒரே நாள்ல கத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம யுகம் யுகமா கடந்து வந்த எண்ணங்களை சுமந்துகிட்டு இருக்கோம். தவறான எண்ணங்களை, தவறான பாதையில எல்லாத்தையும் சுமந்து ஒரு பெரிய டஸ்ட்பின் மாதிரி நம்ம பெருசா நம்ம தலைமையில வச்சிருக்கோம். அவ்வளவு சீக்கிரம் அது ஒரே நாள்ல போயிடாது. அதுக்கான பயிற்சி முயற்சி ரெண்டுமே தேவை. அந்த முயற்சிக்கான வழிமுறை தான் இந்த பௌதிக உலகம். இந்த பௌதிக உலகத்துல அந்த பயிற்சி முயற்சி எடுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்புறம் பயிற்சி செய்யணும். பயிற்சி செஞ்சு நம்ம அந்த உன்னத நிலை, வாழ்வின் நோக்கமான நம்ம பகவானின் இருப்பிடத்திற்கு திரும்பி செல்லும் அந்த உத்தம நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாவும் அதர்மத்தை தர்மமாவும் எல்லாம் தப்பா பண்றது. தர்மம்னு சொல்றதெல்லாம் அதர்மம்னு சொல்றது, அதர்மம்னு சொன்னதெல்லாம் தர்மம்னு சொல்றது. இவங்களா ஒரு பிலாசபி பண்ணிட்டு இருளின் மயக்கத்தில் எப்பவுமே அறியாமையில் இருக்காங்க இல்லையா, தவறான வழியில முயற்சி செய்யற புத்தி இது தமோ குணத்துல இருக்கிறதா சொல்லப்பட்டது. ஹரே கிருஷ்ணன். இதுல என்ன சப்டிவிஷன் பார்க்கலாம். இது அந்த முக்குணங்களுக்கு ஏற்ற புத்தி புரிந்து கொள்ளுதல். இது இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். செய்யத்தக்கது எது, செய்யத்தகாது இது நம்ம பார்த்ததுதான். திரும்ப ஒரு விஷயம், எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது, எது பந்தப்படுத்தும், எது விடுதலைக்கு வழிவகுக்கும், இதுதான் முக்கியம். இது சத்துவகுணம். ரஜோகுணத்துல இருக்கிறது என்ன தெரியுது, தர்மம் இது அதர்மம் தெரியல, செய்யற செயல் என்ன, செய்யக்கூடாது செயல் என்ன, இதெல்லாம் ஒண்ணுமே புரியாம நம்ம பாட்டுக்கு வேலை செய்யறது. தமோ குணத்துல இருக்கிறது தர்மத்தை உல்டாவா பண்றது, எல்லாமே உல்டா, சாஸ்திரத்துக்கு புறமா போறது. தர்மத்தை அதர்மமா சொல்றது, அதர்மத்தை தர்மமா சொல்றது, எதை செய்யணுமோ அதை எதை செய்யக்கூடாதோ அதை செய்யறத விட்டுறது. இந்த மாதிரி எல்லாமே புறம்பா செயல்படுறவங்க தமோ குணத்துக்கு போதிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சேர்ந்தது. இந்த இடத்துல நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், அதாவது அந்த காலத்துல பரிந்துரைக்கப்பட்ட தவ முறைகள், அதாவது சன்னியாசிகள் காட்டுக்கு போய் உட்கார்ந்து உடலை வருத்தி உணவு நீர் எதுவுமே அருந்தாமல் மூச்சை நிறுத்தி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி யோக பயிற்சிக்கு ஈக்குவலண்டான முறைகளுக்கு ஈக்குவலண்டான பவர் நமக்கு இந்த சத்துவ குணத்துல உயரும் போது கிடைக்குது. ஸோ எப்படி மனசை நிலையா வச்சிருக்கோம், மனசுல அதிக எண்ணங்கள் ஓடல, அந்த எண்ணங்கள் கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கு. எப்படி கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி அந்த எண்ணங்களை கண்ட்ரோல் படுத்திருக்கோம். நம்ம எண்ணங்களை திசை திருப்பி இருக்கோம். தகாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம நம்ம பகவான் மேல மையமா வச்சு எல்லா செயல்களையும் பகவானை மையமா வச்சு செய்யறோம். பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை ஒன்றோம். இந்த மனசு நெறிமுறைப்படுத்தப்பட்டிருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறைப்படுத்தப்பட்டிருக்கு, நம்ம செய்யற செயல்கள்ல தெளிவு இருக்கு, நமக்கு ஃபியூச்சரை பத்தி கவலை இல்லை, தேவையில்லாததை செய்யறது இல்லை, செய்யக்கூடியதை மட்டும் செய்யறோம், கடமையை செய்யறோம், பற்ற விட்டுறோம், பலனை எதிர்பார்க்காம செய்யறோம். ஸோ இந்த மாதிரி புலன்களை திருப்திப்படுத்துறோம். புலன்களை எப்படி திருப்திப்படுத்துறோம், திசை திருப்புறோம், பகவானுடைய சேவைகளை அர்ப்பணிக்கிறோம். பகவானுக்கு செய்யற சேவைகள் மூலமா அந்த புலன்கள் தூய்மை அடையுது. இல்லைன்னா இந்த புலன்கள் தவறா செய்யுது. எதையோ போய் போட்டோ எடுக்குது, இந்த கண்ணு ஆயிரக்கணக்கான போட்டோக்களை எடுக்குது, அதை தப்பா உள்ள கொண்டு போய் ஸ்டோர் பண்ண வைக்குது. அது மூலமா எண்ணங்கள் ஜென்ரேட் ஆகுது. அந்த எண்ணங்கள் ஜென்ரேட் ஆனவன அந்த பொருளை அடையறதுக்கு ஆசைப்படுது. அந்த பொருளை அடைய முடியலன்னு அப்செட் ஆகுது. அப்செட் ஆகி வெக்ஸ் ஆகி கோவம் வருது. கோவம் காமம் வருது. காமம் கோவம் வருது. மாறி மாறி எல்லாம் கடைசியில நமக்கு நிறைய சிக்கல் உருவாக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம்.
ஸோ எந்த மன உறுதியில அறம்பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளாரோ அத்தகைய மன உறுதி, அதாவது இன்ப துன்பங்கள்ல பற்று வச்சு பலன்கள் மேல பற்று வச்சு வர்றதெல்லாம் ரஜோகுணத்துல வருது. அதுக்கப்புறம் கனவு, பயம், கவலை, இது மாதிரி எப்பப்பாரு ஒரு வருத்தத்தோடயே இருக்கிறது, நிறைய சிக்கலை நினைச்சு வருத்தப்படுறது, மயக்கம், ஒரு மயக்கத்திலேயே இருப்பாங்க, சோம்பேறித்தனமா இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற அறிவு தமோ குணத்துல இருக்கு. நம்ம திரும்ப திரும்ப படிச்சிருக்கோம். அதனால ப்ராபப்ளி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா இது வித் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இன்னும் புரிய ஆரம்பிக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸோ முக்குணங்களுக்கு ஏற்ப மன உறுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சத்துவகுணம் உடைக்க முடியாம இருக்கு, யோக பயிற்சியால பாதுகாக்கப்படுது. அதாவது நம்ம மெடிடேட் பண்றோம் இல்லையா, இந்த யோக பயிற்சி என்ன சொல்லியிருக்காங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி நம்ம மகாமந்திரம் சொல்றோம், பகவானை மனதுல வச்சு தியானம் பண்றோம், நம்ம செயல்களை சத்துவ குணத்துல பண்றோம், சாஸ்திர விதிகள் படி செய்யறோம், மனம், வாழ்க்கை, இது எல்லா புலன்களை எல்லாம் திசை திருப்பி பக்தி சேவையில ஈடுபடுத்துறோம், இந்த புலன்களை இயக்கத்தை கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் மன உறுதி. இந்த மன உறுதி இருக்கு இல்லையா, இதுதான் சத்துவகுணம். ரொம்ப முக்கியமான விஷயம் அது சத்துவகுணம். ரஜகுணம் அறம்பொருள் இன்பம், அந்த புலனுகர்ச்சி ஆகிய பலன்கள் மீது அதிக பற்று வைக்கிறது, பற்ற ஜாஸ்தி வச்சு சிக்கல்ல போய் பண்றது. தமோ குணம் என்ன பண்ணுது, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம், இதுக்கெல்லாம் இதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி நினைச்சிட்டு அதுலயே உருண்டுகிட்டு இருக்கிறது. தட் இஸ் கால்டு தமோ குணத்துல போய் மாத்திக்கிறது. இங்க அவ்யபிசாரின்யான்னு சொல்லியிருக்காங்க. அது ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வுல ஈடுபட்டுள்ள நபர்களை, அதாவது வேறு எந்த செயலாலும் ஒருபோதும் வழி தவறாத நபர்களை குறிப்பதாகும். இவங்களுக்கு அதாவது கீர்த்தனை பண்றது, சேவைகள் செய்யறது, பகவானுக்கு அலங்காரம் பண்ணி திருப்தியா பார்க்கறது, தரிசனத்துல மனசு லயித்து மனதை ஒருமுகப்படுத்தி அதுல லயித்து போயிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துல மன உறுதியோட டெடிகேஷனா அதுக்கு போக்கஸ்டா அதை மன உறுதியை மனசை கண்ட்ரோல் பண்ணி அந்த நாமஜபத்தை சொல்லி மெடிடேஷன் ப்ராசஸ்ல பண்றது, பகவானுடைய லீலைகள், பகவானுடைய குணங்கள், பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது அதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டே அந்த நாமஜபம் சொல்லி பகவானுக்கு மேல இருக்கிற அந்த பற்றை வளர்த்திக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் செய்யும் போது அவங்களுக்கு வேற எதுவும் செய்யறதுக்கு டைமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுலயே அவங்க ஃபுல் பிஸியா இருக்காங்க. ஸோ அந்த சத்சங்கத்துல அவங்க இருக்க போது அவங்க வேற வழி தவறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ நம்மளை நெறிமுறைப்படுத்துறதுக்கு தான் இந்த பக்திங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இதனால யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. நம்ம ஒருத்தர் போய் வர்றதுனால பகவானுக்கு ஒரு பெனிஃபிட்டோ இல்ல வேற யாருக்கோ பெனிஃபிட்டோ கண்டிப்பா கிடையாது. நம்மளால ஒரு பெனிஃபிட் எல்லாம் அப்படி எதுவுமே போய் சேராது. நமக்கு சொல்லப்பட்டது அத்தனையும் நம்மை நெறிமுறைப்படுத்துறதுக்காகங்கிறத இங்க புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆரம்பத்துல விஷம் மாதிரி இருக்கு, இது முதல்ல பார்த்ததுதான், திரும்ப பார்க்கலாம். ஆரம்பத்துல விஷம் மாதிரி இருக்கு நம்ம சத்துவகுணத்துல சொல்றது எல்லாமே. அதாவது நெறிமுறைப்படுத்துங்க, நீங்க இப்படி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஸ்ட்ரிக்டான ஸ்கூல் எப்படி பிரின்சிபல் ரொம்ப டைட்டா ரொம்ப டஃபா இருக்காருப்பா, இவர் ரொம்ப கண்டிஷனா இருக்காருன்னு சொல்லி நம்ம ஒரு வருத்தப்படுறோம். ஆனா ஒரு நிலையில முயற்சி அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலை கிடைச்சு நம்ம உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல்ல படிச்ச அந்த பிரின்சிபல்னால கைடுனாலதான் நான் எந்த அளவுக்கு நான் உயர்ந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்து நம்ம மரியாதையை செலுத்திட்டு வர ஒரு சிலரையும் நம்ம பாக்குறோம். ஸோ ஆரம்பத்துல விஷம் மாதிரி இருக்கு, ஆனா போக போக அமிர்தம் மாதிரி மாறும் இது. அதுதான் சத்துவகுணம். ஸோ ஆரம்பத்துல விஷமா தெரிஞ்சாலுமே அது கடைசியில அமிர்தமா மாறுது. ஸோ தன்னுணர்வுக்கான பாதைக்கு இது ஒரு சுகமான குணம். இது தன்னுணர்வு பாதையில முன்னேறணும். நான் யாரு, நான் எங்க இருந்து வந்தேன், நான் உடல் அல்ல ஆத்மா, அந்த ஆத்ம ஞானத்துல முன்னேறது, எனக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு என்ன, பகவான் யாரு, அவரு என்ன பண்ணிட்டு இருக்காரு, சோ பகவானுக்கும் நமக்கு என்ன கனெக்ஷன் இருக்கு, சோ நான் எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கேன். சோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சே நம்ம பகவான்கிட்ட திரும்பி போறதுக்கான அந்த ஆசையை வளர்த்தி நம்ம பகவான்கிட்ட போறோம் இல்லையா, அது சத்துவகுணத்துல போய் சேருது. ஆரம்பத்துல அமிர்தமா விஷமா இருந்தா கூட அமிர்தமா தெரியும். ஸோ எந்த சுகம் புலன்களையும் புலனின்ப பொருட்களையும் தொடர்பு கொள்வதால் அறியப்படுதோ, ஆரம்பத்துல அமிர்தம் போல இருந்தா கூட இறுதியில விஷமா இருக்கு. இது ரிவர்ஸ் ப்ராசஸ். ஆரம்பத்துல நல்லாதான் இருக்கும், ஹாயா இருக்கும்.
டேஸ்ட் சூப்பரா இருக்கும். போக போக தான் தெரியும் அதுல வந்த வேதனைகள் என்னென்ன அனுபவிக்க போறோங்கிறது. அந்த குணம் வந்து ரஜோ குணத்துல கொண்டு போய் விடுது. தமோ குணம் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது, மாத்தி மாத்தி செய்யறது, எல்லாமே தவறா செய்யறது, உறக்கம், சோம்பேறி, எப்பவும் லேசியா இருக்கிறது, இதெல்லாம் கொண்டு போய் தமோ குணத்துல விட்டுருது. சரி கிருஷ்ணன். சோ முக்குணங்களுக்கு ஏற்ப சுகம் என்னங்கிறத பார்க்கலாம். பயிற்சியின் மூலம், அதாவது குணங்களை பேஸ் பண்ணி நம்ம என்னெல்லாம் புரிஞ்சுக்கிறோங்கிறது தான் இங்க தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. கடைசியில ஒரு தடவை ரீகேப் பார்க்கலாம், ஈஸியா புரிஞ்சிடும். திருப்பி ரிப்பீட்டடா வர மாதிரி தெரியும், ஒரு தடவை நம்ம ரீகேப் பண்ணும்போது சரியிடும். ஸோ பயிற்சியின் மூலம் சுகத்தை அளித்து சோகத்தை நீக்கக்கூடிய சத்துவம். அதாவது நம்ம தொடர்ந்து பயிற்சி செய்யறோம் இல்லையா, இந்த பயிற்சியின் மூலமா சுகம் கிடைக்கும். போக போக தான் அந்த டேஸ்ட் புரியும். ஏன் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை இத்தனை பேர் வலியுறுத்துறாங்க, என்ன இருக்கு அப்படி, இது ஒரு இதுல என்ன இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு ஆரம்பத்துல புரியாது. சொன்னதை மட்டும் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது கொடுத்தது யாரு? சைத்தன்யா சரிதாமிரத்துல சொல்லியிருக்காங்க. பகவான் வந்து நமக்கு அவதாரமா வந்து நமக்காக கொடுத்த இந்த நாம ஜபம் வந்து டைரக்டா கனெக்டிங் டிவைஸ் சைத்தன்யா மகாபிரபு நம்ம கொடுத்திருக்காரு இல்லைங்களா. சோ அவ்வளவு மகத்துவமானது இது. இந்த கலியுகத்துக்கு ஏத்த மந்திரம்னு சொல்லி ஒரு மந்திரம் டிஃபைன் பண்ணி நமக்காக கொடுத்திருக்காங்க. நம்மளோட வேலையெல்லாம் என்ன, புதுசா எதுவும் கண்டுபிடிக்க தேவையில்லை. அந்த நாமத்தை ப்ராப்பரா உச்சரித்து, நம்பிக்கையை வச்சு அந்த நாமத்தை உச்சரித்து பகவானுடைய திருநாமங்களையும் லீலைகளையும் மனதுல தியானம் செய்து அதுல வந்து போக்கஸ்ட நிலைநிறுத்தி தவறான எண்ணங்கள், வேற வேற சிந்தனைகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம முன்னுக்கு போறது, அதுதான் பயிற்சி. இதுல வரும் ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றோம், அதாவது நாமாச்சாரி ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றோம். அவங்க வந்து ஒரு நாளைக்கு 3 லட்சம் மந்திரங்களை ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்காங்க. 2 hours என்னவோதான் அவரு ரெஸ்ட் எடுக்கிறது. திரும்ப திரும்ப அந்த நாமங்கள்லயே சொல்லிட்டு இருக்கும்போது அவருக்கு இன்னர் கான்சியஸ்ல அந்த நாமம் தனக்கு தானே வர ஆரம்பிச்சிருது. அதாவது இவரு எந்த முயற்சியும் இல்லை, அதுவா ஓட ஆரம்பிச்சிடும். அந்த நிலைதான் உயர்ந்த நிலை. அதாவது இறக்கும் தருவாயில் என்ன நினைக்கிறோமோ அதுபடி நமக்கு நடக்கும் சொல்லியிருக்காங்க இல்லையா. அதே மாதிரி இறக்கும் தருவாயில நம்ம வந்து பகவானின் திருநாமத்தை சொல்லும் போது அவருடைய திருநாட்டிற்கு சென்றடையலாம். சோ ஆரம்பத்துல விஷமா இருந்தாலும் இறுதியில அமிர்தம் மாதிரி இருக்கு. புத்தி தூய்மையா இருக்கு, புத்தி தெளிவா இருக்கு. தன்னுணர்வு பாதிக்கு ஒருத்தரை இழுத்துட்டு போகுது. ஹரே கிருஷ்ணா. சோ ரஜோகுணத்துல இருக்கிறது எப்படி இருக்கு? புலனின்ப பொருட்கள் தொடர்பு கொள்றதுனால வர்றது அந்த சுகம் வந்து ஆரம்பத்துல அமிர்தமா இருக்கும், போக போக விஷமாயிடும். ஹரே கிருஷ்ணா. ஆரம்பத்துல அமிர்தமா இருக்கிறது எல்லாம் இந்த மாதிரி விஷத்துல கொண்டு போய் விட்டுறாங்க. தமோ குணம் தன்னுணர்வு பாதையில குருட்டுத்தனமா பாதை, அதை நம்பவும் மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. ஆரம்பம்ல இருந்து இறுதி வரைக்கும் ஏதோ ஒரு மயக்கத்திலேயே போதையிலேயே இருப்பாங்க. அவங்களோட அறியாமையில இருந்து வெளியில வரமாட்டாங்க. சோம்பல், உறக்கம், இந்த மாதிரி லேசி, இதே மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், இது ஏன் பண்ணணும், அது ஏன் பண்ணணும், நம்ம வாழ்க்கைக்கு வாழ பிறந்திருக்கோம், நம்ம அனுபவிக்க பிறந்திருக்கோம், இது மாதிரி வேண்டாத டைலாக் எல்லாம் சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை வந்து தவறான பாதையில திசை திருப்பிக்கிறாங்க அப்படிங்கறத தமோ குணத்துல இருக்கிற மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இவ்வுலகிலோ உயர்லோகத்தில் உள்ள தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையிலிருந்து பிரிந்த இந்த 3 குணங்களில் இருந்து விடுபட்டவர்கள் எவருமே இல்லைட்டாங்க. சோ ஈவன் இன்க்ளூடிங் தேவர்களுக்கும் இது அப்ளிகபிள். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த குணங்களோட இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணணுங்கிறத நம்ம தெரியும். ஹரே கிருஷ்ணா. அமைதி, இதெல்லாம் முதலே படிச்சது, எல்லாமே ரீகேப் தான் நம்ம இங்க கொடுத்திருக்கோம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையின் தன்மையில் பிராமணர்கள் செயல்படுகின்றன. இங்க வந்து நம்ம இங்க யாரு பயிற்சி பண்றாங்களோ அவங்க எல்லாம் வைஷ்ணவ நிலைக்கு நம்ம உயர்றாங்க. அமைதியா இருக்கணும், சுய கட்டுப்பாடு இருக்கணும், நிறைய 26 குணங்கள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, தெய்வீக குணங்கள். ஸோ அதுல வந்து இது எல்லாமே கடைபிடிக்கணும். அமைதி, தேவையற்ற பேச்சு பேசக்கூடாது. ஒரு பேச்சு பேசுறதுக்கு முன்னாடி இந்த பேச்சுனால என்ன பயன் இருக்கு, இந்த பேச்சுனால யாரையாவது காயப்படுத்துறோமா, இது எல்லாம் புரிஞ்சு பேசுறதுல ரொம்ப கட்டுப்பாடு, தவமா இருக்கிறது, தூய்மையா இருக்கிறது, சகிச்சுக்கிறது, நேர்மையா இருக்கிறது, அறிவு, பகுத்தறிவு, இது எல்லா தன்மையும் வந்து நம்ம வளர்த்திக்கணும். அதுதான் வந்து சத்துவகுணம். ஸோ அது டீப்பா பார்த்துருக்கோம் இல்லையா. ரஜோகுணம், தமோகுணம் பார்க்கலாம். அதாவது சூரத்தனமா இருக்கிறது, அதாவது வலிமையை காமிக்கிறது, மன உறுதி, மன வளமை வந்து போரில் தைரியம் கொடை,
ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுவாபத்தில். இவங்க சத்திரியர்களை பத்தி சொல்றாங்க. அதாவது 4 ஆசிரமங்கள் சொன்னாங்க இல்லையா, அதை பத்தி இங்க விளக்குறாங்க. ஸோ பிராமணர்கள் வந்து டாப் மோஸ்ட்ல இருக்காங்க. அந்த மாதிரி குணங்களை வளர்த்தி மேல வர்றவங்க வந்து அமைதி, சுயக்காட்டுப்பாடு இதெல்லாம் சொல்றவங்க வந்து டாப்ல இருப்பாங்க. இவங்க அடுத்தது இவங்க வந்து அடுத்தது சொல்லப்பட்டது வந்து இவங்க வந்து சத்திரியர்கள். சத்திரியர்கள் வந்து போர் புரியணும், அந்த போர்ல தைரியமா இருக்கணும், ஸோ மன உறுதி இருக்கணும், பலம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து சத்திரியர்களோட சுபாவம். அடுத்த சுபாவம் வந்து விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைத்தியர்களின் இயற்கையான செயல். சோ இவங்க என்ன பண்றாங்க வைத்தியர்கள்? இவங்க வந்து பசுக்கள், விவசாயம் இதெல்லாம் பராமரிக்கிறாங்க, மற்றவர்களுக்கு தொண்டு செய்யறது. சோ 4 ஆசிரமங்கள், 4 இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதுபடி பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரன். சூத்திரன் வந்து என்ன பண்ணுவாங்க? இவங்க 3 பேருக்கும் சேவை செய்வாங்க. சோ அதை பார்த்தோம். சோ இந்த பிராமணர்களோட 9 குணங்களை பார்க்கலாம். அடுத்தது ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தோட ஆதிக்கம், அதை மேல படிச்சோம் இல்லையா, இது ரொம்ப முக்கியமானது, அதனால ரீகேப் பண்ணிக்கலாம். அமைதி, எல்லாத்துலயும் அமைதி, சுய கட்டுப்பாட்டோடு இருக்காது, தேவையற்ற செயல்களை செய்யறதுல புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றது. புலன்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? தெய்வீக செயல்களில் ஈடுபட்டு, சேவை தோட்டலில் ஈடுபட்டு நம்ம புலன்களை திசை திருப்புறோம். அப்போ வந்து சுய கட்டுப்பாடு தன்னால வரும். தவம் பண்றோம். தவம் எப்படி பண்றோம்? சாஸ்திரத்துல பரிந்துரைக்கப்பட்ட தவங்களை பண்றோம். ஏகாதசிக்கு என்ன சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க, அதை ஃபாலோ பண்றோம். அப்படி பண்ணும்போது இதெல்லாம் தவம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றோம். அதே மாதிரி உணவு வகையில கண்ட்ரோலா இருக்கிறது, தேவையற்ற உணவுகளை ஏற்றுக்கிறது இல்லை, தூய்மையா இருக்கிறது. தூய்மை எப்படி? மனதளவிலும் உடல் அளவிலும் தூய்மை. எப்பப்ப குடிக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ப்ராசஸ் சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரத்துல சொல்லாத விஷயங்களே இல்லை. குளிக்கிற விஷயங்கள்ல இருந்து ஒவ்வொரு முறையும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த தூய்மையை மெயின்டைன் பண்றது எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லை. நமக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறதா கொஞ்சம் தவறா பண்ணிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் திசை திருப்பி நெறிமுறைப்படுத்திக்கிறோம். சகிப்புத்தன்மை, நேர்மையா இருக்கிறது, அனாவசியமா சகிப்புத்தன்மையை சகிச்சுக்கணும். ஏதோ பேசுறாங்கன்னு சொல்லிட்டு போய் மன வருத்தத்துல சண்டை போடுறது, அது இதெல்லாம் சரி வராது நமக்கு. நேர்மை, இவங்கெல்லாம் சத்துவகுணத்துல இருக்கிறாங்க. நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, இதெல்லாம் ஆஸ்திகம். ஆஸ்திகம்னா இங்க வணங்கி நம்ம மரியாதை கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் வந்து சத்துவகுணம். இந்த சத்திரியர்களின் 7 குணங்கள் இங்க என்ன சொல்றாங்க? இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிராமணர்கள் கொடுத்திருப்பாங்களா, பிராமணரோட குணங்கள் தான் இதெல்லாம். ஃபர்ஸ்ட் பிராமணர், சத்திரியர். அடுத்தது வந்து சத்திரியர் சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போர்ல தைரியமா வெற்றி பெறது, கொடைத்தன்மை. அதாவது அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது இது. அர்ஜுனனோட கடமையை விட்டுட்டு நீ ஓடுறேன்னு சொன்ன, அதை வந்து ஏத்துக்கல பகவான், வந்து அதை ஏத்துக்கல. நீ ஓடினாலும் அங்க ஏன்னா இருக்க முடியாது. உன்னோட கடமை என்ன? சோ அவங்கவுங்க ஆசிரமத்துல அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செய்யணும். உன்னோட தர்மம் என்ன? சத்திரிய தர்மம். சத்திரிய தர்மம் என்ன? போர் புரியணும், போர்ல வந்து வெல்லணும். அப்படின்னா நீ எப்படி விட்டுட்டு ஓடலாம்? விட்டுட்டு ஓடினா அது தவறு இல்லையா? உன்னோட கடமையில இருந்து ஓடிட்டேன். சோ வேறவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை வந்து நம்ம பர்ஃபெக்டா செய்யறதை விட நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை குறைதலா பண்ணா கூட தப்பில்லை. ஆனா நம்ம அதை மாத்திக்க கூடாது. சோ நம்மளுடைய கடமையை விட்டுட்டு நம்ம ஓடக்கூடாது. சோ சத்திரியரோட கடமை அது. ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்தது வைசியர், சூத்திரர். சோ இந்த 4 பிரிவுகளையும் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இன்னும் டீப்பா அடுத்த லெவலில் படிக்கும். வைசியர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? ரஜோகுணத்தின் ஆதிக்கம் முதன்மை வரைக்கும், தமோ குணத்தின் ஆதிக்கம் 2ஆம் நிலைக்கு போயிடும். அதாவது ஒன்னு டாமினேட் பண்ணும்போது மற்ற 2 வந்து கீழே போயிடும். ஸோ ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுது? தமோ குணம் ஆதிக்கம் வந்து 2ஆவது நிலைக்கு போயிடுது. ஸோ அவங்க என்ன பண்றாங்க? விவசாயம் பண்றாங்க, பசு பராமரிப்பு, வியாபாரம் எல்லாம் பண்றாங்க. இவங்க தான் வைசியர்கள். நம்ம இந்த யாரு செட்டியார் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, இவங்கெல்லாம் பசு வியாபாரம் பண்றவங்க. ஸோ பசு பராமரிப்பு பண்ணணும், வியாபாரம் பண்ணணும். ஸோ அவங்கவுங்களுக்கு தகுந்ததை இங்க கொடுத்துருக்காங்க. சூத்திரர்கள் என்ன பண்றாங்க? இவங்களுக்கு எல்லாம் சேவை பண்ணுவாங்க. ஸோ இவங்க என்ன அதிகத்துல இருப்பாங்க? தமோ குணத்துல அதிகத்துல இருப்பாங்க. ரஜோகுணம் வந்து 2ஆவது நிலைமையில இருக்கும். ஸோ நம்ம என்ன தன்மையில இருக்கும்? இவங்க வந்து உழைப்பாங்க, எல்லாத்துக்கும் தொண்டு செய்வாங்க. நம்ம எதுல இருக்கணும்? முன்னாடி சொல்லப்பட்ட அந்த சத்துவகுண நிலையில உயரணும். பிராமணர்கள் பூச்சப்பட்டிருக்கு இல்லையா, அந்த ஒரு நிலைமையில நம்ம உயரணும். ஹரே கிருஷ்ணன். தனது குணத்திற்கே தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். குணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்யறதுல நம்ம வந்து பக்குவம் அடையணும். இது வந்து எப்படி செயலாற்றுறதுங்கிறதையும் நான் உனக்கு இப்ப சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்க சொல்ல போறாரு.
ஹரே கிருஷ்ணா. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாளிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஸோ 4 பிரிவுகள் இங்கே கொடுத்திருக்காங்க. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். அந்த சூத்திரர் வந்து எல்லாருக்கும் சேவை செய்யறாங்க. ஆனா வைசியர் வந்து இந்த பசு வியாபாரம் இதெல்லாம் பண்றாங்க. இவங்க வந்து போர்ல சத்திரியர் வந்து போர்ல கலந்துக்கிறாங்க. பிராமணர்கள் வந்து அந்த கொள்கைகள்ல ஃபாலோ பண்றாங்க. என்னென்ன உயர்ந்த நிலை இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களுடைய நாட்டையும் சமுதாயத்தையும் காப்பாற்றுற மிகப்பெரிய கடமையில அவங்க இருக்கிறாங்க. தவங்கள், தானங்கள், தவம், யாகம் அது இதுன்னு செய்து அவங்க நாட்டையே ஒழுங்குபடுத்தணும். ஆனா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் டிவியேட் ஆகி அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுக்கு போயிட்டாங்க. ஸோ அதனோட மகத்துவம், அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கு. பட் இப்பெல்லாம் நிறைய ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. ஸோ நம்ம அட்லீஸ்ட் யார் இந்த கடமைகளை ஃபாலோ பண்ணி அந்த இதுக்கு வராங்களோ அவங்களுக்கு இங்க வந்து பிராமணத்துவம் அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது நம்ம அமைப்புல. ஹரே கிருஷ்ணா. ஸோ தகுந்த கடமைகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம். அனைவருமே பக்குவம் அடையலாம் தகுந்த கடமையை பின்பற்றுறதுனால. பகவானே என் கடமைகளின் மூலமாக என்னிடம் திருப்தி அடைவீராக. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், முழுமுதற் கடவுளை வழிபடுவது. எங்கும் நிறைந்தவர் எல்லாவற்றிற்கும் மூலம் அவர் தாங்கிறத புரிஞ்சுக்கிறது. நம்ம கடமையை செய்யணும். பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக கடமையை செய்யணும். அவருக்கு சேவை செய்யணும். புலன்களுக்கு இறைவனான ரிஷிகேஷரின் சேவையில புலன்களை ஈடுபடுத்தணும். நமக்கு என்னென்ன சேவைகள் செய்யலாங்கிறது நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சேவைகளை பகவானை நினைச்சுக்கிட்டு அந்த சேவைகளை செய்யறதுனால நம்ம மற்ற குணங்களின் பாதிப்புல இருந்து விடுபட முடியும். நமக்கு புலன்களை தூய்மைப்படுத்திக்கவும் முடியும். ஹரே கிருஷ்ணா. பாருங்க, அபிஷேகம் செஞ்சு இதெல்லாம் பாக்குறது, செய்யறது, இதெல்லாம் வந்து உயர்ந்த குணத்துக்கு போகுது. ஏன்னா நம்ம மனசு எதுக்காக அது சொல்லப்பட்டிருக்கு, நம்ம மனசு வந்து வேற தவறான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம மேல வர முடியுது. ஹரே கிருஷ்ணா. எவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, அது முதல்ல சொன்னோம் இல்லையா, மற்றவரோட கடமையை நம்ம எடுத்துட்டு செய்யறதை விட நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறது உயர்ந்தது. அவங்க இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இந்த இடத்துல என்ன சொல்ல பண்றாங்க, இங்க குரங்கெல்லாம் கூட இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. விலங்குகள்ல கூட மரத்துக்கு மரம் தாவும். அது மாதிரி யானை தாவ முடியுமா? தாவ முடியாது. சோ அவங்கவுங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது மாதிரி நம்ம செய்யணும். ஹரே கிருஷ்ணா. சோ தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை விடாமல் ஈடுபட்டிருக்கிறது. மற்றவங்களை கடமையை ஏற்று அதனை பக்குவமா செய்யறதை விட நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம சிறப்பா செய்யறதுதான் நல்லது. அதுல குறைபாடுகள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கடமைகளை நம்ம செய்யறதுதான் நமக்கு நல்லது. பாவ விளைவுகள்னால என்றைக்குமே பாதிக்கப்படுவதில்லை. ஸோ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்கும் இல்லையா, அந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி செயல்களை செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ பரமபுருஷனின் தொண்டராக செய்யப்பட்டால் எந்த செயலும் இழிவானதல்ல. நம்ம சேவைன்னு சொல்லும்போது எல்லா வகையான சேவைகளையும் பகவானுக்கு திருப்திப்படுத்துற எந்த சேவை செய்தாலும், அவர்களுடைய பக்தருக்கு செய்யற எந்த சேவையா இருந்தாலும் அது வந்து உகந்தது. பகவானே மகிழ்ந்து நமக்கு அருள் பாவிக்கிறார் அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனை போலவே பரமபுருஷ பகவானின் பரம காரணங்களுக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே செயல்பட முடிவெடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம என்ன பண்ணணும், அர்ஜுனன் மாதிரி இருக்கணும். பகவான் சொன்னதுக்காக போர் புரிகிறார். இல்லைன்னா என்ன பண்ணிட்டு இருந்தாரு, மன வருத்தத்துல காட்டுக்கு ஓடுறதா இருந்தாரு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், அதே லாஸ்ட் இங்க நிறுத்திக்கலாம். சோ பகவானை திருப்திப்படுத்திருக்காங்க நம்ம சேவைகளை செய்யணும். அந்த செயலை செஞ்சா அது சேவையா மாறிடுது இல்லையா. நம்ம கடமையே இருந்தா கூட அது சேவையா மாறுது. அதனால அர்ஜுனன் எப்படி பகவான் சொன்னவனை கேட்டுவிட்டு அந்த வேலையெல்லாம் செய்ய முடிவெடுத்தாரோ அது மாதிரி நம்ம செயல்பட முடிவெடுக்கணும். ஸோ இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். வாஞ்சா கல்பத்திருப்பேச்ச கிருபா சிங்கத்தைய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விரும்புக்கு ஜெகத் குரு ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு தி devotees. ஹரே கிருஷ்ணா. ஆல் க்ளோரிஸ் டு தி devotees. ஹரே கிருஷ்ணா. Thank you. Thank you, Mataji. Thank you, Prabhuji. Hare Krishna.